இன்ஸ்டன்ட் சட்னி என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இன்க்ரீடியன்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் ராவா, ஆனியன், டொமேட்டோ அண்ட் கார்லிக் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பேனில் நல்லா ஹீட் ஆனதும் எண்ணெய் ஊற்றி, அதுவும் நல்லெண்ணெயாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். கடுகு போட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலாஸ்லாம் ஆட் பண்ணலாம். டர்மரிக் பவுடர், சில்லி பவுடர், சால்ட்டு அண்ட் த மேஜிக் இன்க்ரீடியண்ட் கொஞ்சமாக அந்த குழம்பு மிளகாய்த்தூள். அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு பார்த்திங்களா? இதை அப்படியே லிட்டு போட்டு சிம் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறப்போ மேலெலாம் தெரிக்கும். நானும் நல்லா அடி வாங்கினேன், பார்த்துக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணி நீங்கள் கிண்ட அது நல்லா ட்ரை ஆகும். அது ட்ரை ஆகி வரும் பாருங்கள், அதுதான் பக்காவான கன்சிஸ்டன்சி. இட்லி, தோசை ரெண்டுத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.